ओम नमो भगवते वासुदेवाय। ओम तत्सत्। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाचलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदातिकम्। हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो नमः। ओम विष्णुपदाय कृष्णप्रष्टाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर शिवाचार्य गौर भक्त वृंदा எல்லாரும் हरे कृष्णा कृष्ण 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 हरे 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 राम हरे राम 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 हरे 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 कृष्ण कृष्ण हरे Hare कृष्ण Krishna, कृष्ण कृष्ण Hare Rama, हरे Hare हरे Rama, हरे Hare राम Rama, हरे Hare राम Rama, राम Rama राम हरे Rama, Hare हरे हरे Hare. कृष्णा இந்த சாப்டர் எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான சாப்டர். ஏன்னா இந்த சாப்டர் சொல்லி கொடுத்த ஒருத்தர் ரொம்ப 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 ஸ்பெஷல் ஃபார் எவ்ரிவன். அதனால ஸ்ரீலா பிரபுபாத்துக்கு தேங்க்யூ சொல்லிட்டு அவருக்கு ஒபேசன்ஸ் சொல்லிட்டு நான் இந்த சாப்டரை ஸ்டார்ட் பண்றேன். இந்த சாப்டர் நான் கவர் பண்ணாத ட்ரைனிங்கே இல்ல. என்ன மாதாஜி இது வரைக்கும் நீங்க எனக்கு சொல்லவே இல்லையா? நான் ட்ரைனிங் சொல்றச்சே நான் இந்த பத்தி நான் சொல்லல. நான் ஜென்ரலா எந்த கார்பரேட் ட்ரைனிங் எடுத்தாலும் இந்த சாப்டர் ஒரு 5 minutes ஆவது நான் கவர் பண்ணுவேன். சாப்டர் ரொம்ப சிம்பிளா புரிய வைக்கிறது ஒரு ஸ்டைல்ல நான் உங்களுக்கு வச்சிருக்கேன். சோ நான் இந்த சாப்டர் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி உங்க எல்லாருக்கும் நான் அதை தான் கேட்க போறேன். 2 கேள்வி. ஒன்னு எஸ் நோ, இந்த 2 தான் இருக்கணும். ஓகே. சோ இதனால எல்லாருமே என்கோட இருக்கணும். ஏன்னா இட்ஸ் வெரி வெரி மோஸ்ட் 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 இம்பார்ட்டன்ட் சாப்டர். நீங்க உலகத்துல எப்பமாவது சூப்பர் இவர் ரொம்ப நல்லவங்க இப்படி கூட இருப்பாங்களா, இவங்க நிஜமா இருக்காங்களே அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்திருக்கா? வந்தது இல்லையா? யாரையாவது பார்த்து வாழ்க்கல வந்திருக்கு மாதாஜி. இங்கிலீஷ்ல சொல்லணும்னா இஸ் டூ குட் டு பி ட்ரூ. தமிழ்ல சொல்லணும்னா இப்படியும் ஒருத்தர் இருப்பாரா நிஜமா அப்படின்னு. ரைட், இது ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க. ரிவர்ஸ்ல நடக்கும். அதாவது எப்பமாவது ஒருத்தரை எவ்வளவு நம்ம பண்ணாலும் we have tried our best, பட் இதுக்கு மேல என்ன பண்ணாலும் இவர் என்னமே, அதாவது என்னதான் பண்ணணும் இவருக்கு ஏன் இப்படி இருக்காரு அப்படின்னு இவரோ இவளோ அப்படி எப்பமா தோணிருக்கா? நான் என்னதான் பண்ணாலும் இவங்க கண்டினியூஸ் டு பி வெரி வெரி பேட், ரொம்ப மோசமா இவர் இருக்காரு, நான் என்ன பண்றது அப்படின்னு நீங்க நினைச்சிருக்கீங்களா யாரையாவது பார்த்து? இல்ல நான் அந்த மாதிரி சொல்லல, வீட்டுல இருக்கிற பிரச்சனை பத்தி பேசல. நான் சொல்றது வந்து எவ்வளவு பண்ணாலும் இவ்வளவு நம்ம நல்லா இருந்தாலும் மோசமா இருப்பாங்க, நம்ம கெட்டதா இருந்தாலும் மோசமா இருப்பாங்க, நம்ம சாஃப்டா இருந்தாலும் மோசமா இருப்பாங்க. எக்ஸ்ட்ரீம்லி பேட் பர்சன் அப்படின்னு நம்ம ஒரு பிராண்ட் வச்சிருக்கோம். அதான் வாட் எவர், நான் வந்து ஜெண்டரே பேசல, லைஃப்ல ஐ இருக்கு இல்லையா, 2 கேட்டகரி. ஓகே. ஏன்னா நம்ம மைண்ட் வந்து ஒரு பிராட் ஸ்பெக்ட்ரம்ல இருக்கும். ரைட், இதுக்கு மேலயும் we can't think, இதுக்குள்ளயும் திங்க் பண்ண முடியாது. ஒரே ஒரு சாரி இப்போ வந்து 2 கேள்வி கேட்க போறேன். அதுவும் எல்லாமே 2 கேள்வியா நிறைய கேள்வி கேட்பேன். ஆனா இந்த தடவை ரொம்ப ஈஸியான கேள்வி, ஏன்னா நீங்க ப்ரிப்பேரே பண்ண வேணாம். இப்போ நான் ஒண்ணு கேட்கறது என்னன்னா, யாராவது வந்து 3வது மாடியில இருந்து ஓகே முதல் மாடியில இருந்து யாராவது குதிச்சாங்கன்னா அடி விழுமா விழாதா? ரெண்டாவது மாடி அடி விழுகும். 3வது மாடி அவுட் ஆயிடுவாங்க. ஓகே, அந்த 3வது மாடியில இருந்து குதிச்சவர் ஒரு 60 வயசு 65 வயசு 60 வயசா உடிச்சுக்க வேண்டியதான். 70 வயசு உயிரே போயிடும். கன்ஃபார்ம்டா, மாறவே கூடாது. யாராவது இல்ல மாதாஜி எனக்கு ஒருத்தர் தெரியும், உங்களுக்கும் தெரியும்,
3வது மாடியில இருந்து குதிச்சு 70 வயசு ஆனாலும் ஒண்ணுமே ஆகாது அவருக்கு அப்படின்னு சொல்ல நம்புவீங்களா நம்ப மாட்டீங்க? நம்ப முடியும் மாதாஜி, சில பேருக்கு நம்ப முடியும், சில பேருக்கு முடியும் மாதாஜி. மாதாஜி அதாவது அவங்க எல்லாம் நல்லா எக்ஸசைஸ் பண்ணி, இப்ப பாருங்க மாதாஜி அவங்களுக்கு பகவான் ஆயுஸ் கொடுத்திருக்கிறாரு மாதாஜி. அவங்க விதியோட உயிரோட இருப்பாங்க மாதாஜி. நீங்க சொல்றது ஆக்சிடென்ட் பண்ணல சொல்ல, ஜென்ரலா போய் குதிக்கிறதே ஒரு பிராக்டிஸா வச்சிருந்தா முடியுமா முடியாதான்னு? பிராக்டிஸ் இருந்தா முடியும் மாதாஜி. பிராக்டிஸ் இருந்தா முடியும். அட்லீஸ்ட் நீங்க இப்படியாவது பாசிட்டிவா சொல்றீங்க. நான் சொல்ற ஒரு ஸ்கூல், ஒரு காலேஜ், ஒரு கார்பரேட் கம்பெனின்னு சொன்னது இம்பாசிபிள் அனுவாங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் சொல்லியிருக்கேன், ஜாக்கி சான். எல்லாருக்குமே தெரிஞ்ச ஜாக்கி சான். இது அவர் ரெகுலரா பண்றாரு. நீங்களாவது பிராக்டிஸா வந்தா முடியும் அப்படின்னு. நான் ஏன் சொல்றேன்னா, எதுவுமே இந்த லெவல் தான் நம்மளுக்கு புரியும். எதுவா இருந்தாலும், லைட்டா இருந்தாலும், காதா இருந்தாலும், பியாண்ட் திஸ் பாயிண்ட் அண்ட் பிலோ திஸ் பாயிண்ட் காதும் கேட்காது. பியாண்ட் திஸ் பாயிண்ட் அண்ட் பிலோ இப்படி வச்சாலும் கண்டு படிக்க முடியாது. நம்ம இப்படி கிட்ட வச்சாலும் படிக்க முடியாது, இவ்வளவு தூரமா வச்சாலும் படிக்க முடியாது, ரைட்? சோ இதே டெஃபினிஷன் ஒர்க்ஸ் குட் ஃபார் எவ்ரி ஒன். சோ அதனால இது ஒரு சைட் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க. இந்த சாப்டர் உங்களுக்கு கிளியரா புரியும். ஏன்னா நம்மளுக்கு புரிஞ்ச முடியிற ஸ்கோப் இதுதான். நம்ம பண்ண முடியிற ஸ்கோப் இது, பட் புரிஞ்சிக்க முடியிற ஸ்கோப் இது. எப்படின்னா, நம்ம ஒரு கிளாஸ்ல 5th ரேங்க் வாங்குறோம்னா, ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குறவங்களையும் பார்த்திருக்கோம், ஃபெயில் ஆகிறவங்களையும் பார்த்திருக்கோம். ஆனா எவ்ரி டைம் ஆல்வேஸ் ஆல் த சப்ஜெக்ட்ஸ் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கினாங்கன்னா நம்ம சண்டைக்கு வரும். என்னமோ பண்றானோ இவன், டீச்சருக்கு பிரைட் பண்றானோ, அப்பாவே டீச்சரோ, ஏதோ நடக்குது அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும். அதே மாதிரி எல்லா சப்ஜெக்ட் ஃபெயில் பண்ண எப்படிதான் இவன் ஃபெயில் ஆறான்பா? ஏன்னா 2 எக்ஸ்ட்ரீம் இந்த இந்த இது நம்மளோட ரேஞ்சுனா, இது அவங்களோட ரேஞ்சுனா, இந்த ரேஞ்ச் நம்மளால பார்க்க முடியாது, கண்ணால ஒண்டி இல்ல, யூகிக்கவும் முடியாது, ரைட்? சோ இது ஒரு சைடு. இந்த சாப்டர் எனக்கு ரொம்ப சிம்பிளா புரிய வச்சு புரிஞ்சுக்கிட்டு நான் உங்களுக்கு ஷேர் பண்றதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். யாரெல்லாம் சின்ன பொண்ணு நாய் வளர்த்துருக்கீங்க? எல்லாமே சின்ன பொண்ணாயிட்டு தானே வளர்ந்துருக்கோம் மாதாஜி. நாய் வளர்த்துருக்கீங்க? நாய் நான் இல்ல, எனக்கு பிடிக்கவே பிடிக்காது நாய் வளர்க்க. அந்த நாய் விளையாடுறதுக்கு பிடிக்கும், நாய் குட்டிகளோட விளையாட பிடிக்கும், ஆனா நாய் வளர்க்க பிடிக்காது. இல்ல யாரு அது கேட்கல, யார் வளர்த்துருக்கீங்க? யாராவது இருக்கீங்களா? இருக்கு மாதாஜி. சோ நாய் யார் வளர்த்திருக்கீங்களோ, யார் வளர்த்திருக்கீங்க? வளர்த்தேன்னு சொன்னது யாரு? நான் தான் மாதாஜி, கௌரி மாதாஜி. கௌரி மாதாஜி. எவ்வளவு நாள் வளர்த்தீங்க நாய்? நான் வளர்த்திருக்கேன், டோன்ட் வரி. சோ எவ்வளவு நாள் வளர்த்திருக்கீங்க? ரொம்ப குட்டி பிள்ளையா இருக்கும் போது மாதாஜி, எனக்கு எத்தனை இயர்ஸ்ன்னு தெரியல, ஆனா அது டெத்தோட இது வரைக்குமே இருந்துச்சு இல்லையா? சோ உங்களோட ஃப்ரெண்ட்லியா இருந்துச்சா? கண்டிப்பா மாதாஜி. இன்னைக்கு ஃப்ரெண்டு நாளைக்கு விரோதின்னு இருந்துச்சா, இல்ல எப்பவுமே ஃப்ரெண்ட்லியா இருக்கும்? இல்ல எப்பயுமே ஃப்ரெண்டா இருந்துச்சு. ஓகே, எல்லாரும் கவனிங்க, இது முக்கியமா ஒரு பாயிண்ட். சரி, கௌரி மாதாஜிக்கு நாய் வளர்த்து பிராக்டிஸ் இருக்கு. மாதாஜி, அப்போ உங்களுக்கு வளர்த்து பிராக்டிஸ் இருக்கு. சோ ஒரு நாயை எப்படி வளர்க்கணும்னு தெரியும், அதை ஃப்ரெண்ட்லியா வளர்க்கவும் உங்களுக்கு தெரியும். ஒத்துக்கிறீங்களா? என்ன மாதாஜி? உங்களுக்கு வளர்க்க தெரியும், எப்படி அது ஃப்ரெண்ட்லியா இருக்கணும்ன்றதும் உங்களுக்கு தெரியும், கரெக்டா? இப்போ அதே மாதிரி நான் உங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்க போறேன், ஒரு சின்ன பாம்பு. அதையும் வளர்த்து நீங்க எனக்கு ஃப்ரெண்ட்லியா ஹேண்ட் ஓவர் பண்ணுவீங்க. 6 மாசம் எடுத்துக்கோங்க, 1 வருஷம் எடுத்துக்கோங்க, ஓகேயா? ஓகேதான் மாதாஜி. அதுக்கும் குணங்கள் வித்தியாசப்படும் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. எதுக்கு நான் சொல்றேன்னா, நம்ம ஜென்ரலா சொல்றதுக்கு பண்ணலாம் அதெல்லாம், ஆனா உண்மையா பார்த்தா எல்லாம் வளர்க்க முடியாது. ஒரு கதை இருக்கான், எப்படின்னா ஒரு பாம்பு ஒருத்தங்க வளர்த்தாங்களாம். வளர்த்து அதுக்கப்புறம் அவங்க என்ன ஆனாங்கன்னா, அது வளர்ந்து ஒரு நாள் பாம்பு சாப்பிடவே இல்லையா, 2 நாள் ஆனாலும் சாப்பிடலையா. பைத்தான் பக்கத்திலேயே குவைட்டா இருந்துச்சான். அவங்களுக்கு பயந்து போய் டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போனா, அந்த டாக்டர் சொன்னாங்க, ஆமா அது சாப்பிடாது, 4வது நாள் தான் சாப்பிடும் அப்படின்னு. என்ன சாப்பிடணும் சொல்லுங்க, நான் எது வேணா இருந்தாலும் நான் போடுறேன், எதுவா இருந்தாலும் நான் கொண்டு வரேன், எனக்கு அவ்வளவு செல்லம்னா நீங்க போடவே வேணாம், அதுவே எடுத்து சாப்பிட்டுருவோம்னா, என்னதான் சாப்பிடணும், உங்களதான் சாப்பிட போகுது, அது ரெடி ஆயிட்டு இருக்கு. 2 நாள் பைத்தான் எப்படின்னா கொஞ்ச நாள் அப்படியே இருக்கும், அதுக்கப்புறம் சாப்பிடும். நானா இவ்வளவு நல்லா பாத்துக்கிட்டேன்னா அதோட சுபாவம் இவ்வளவுதான், நீங்க இதுக்கு மேல வச்சீங்கன்னா உங்களதான் சாப்பிடும், அதுக்குதான் ரெடி ஆயிட்டு இருக்கு. இது ஏன் நான் சொல்ல வரேன்னா, இதுவே கௌரி மாதாஜி என்ன சொன்னாங்க, இந்த நாய் என்ன பண்ணாலும் ஃப்ரெண்ட்லியா தான் இருக்கு. அவங்க திட்டிருப்பாங்க, கத்திருப்பாங்க, அவங்க ஒத்துக்க மாட்டாங்க பாருங்க, சண்டை போட்டிருப்பாங்க, வீட்டுல சண்டை நடந்திருக்கும், ஆனாலும் டாக் இஸ் ஃப்ரெண்ட்லி. பாம்பு அண்ணா அலறாங்க,
எதுக்குன்னா ஒருத்தரோட சுபாவம்ன்றதுக்கு இதை விட பெஸ்ட் எக்ஸாம்பிள் எதுவுமே இல்லை. என்ன மாதிரி நம்மளெல்லாம் நாயோட பாம்போட கம்பேர் பண்றீங்களா? சில விஷயத்துல பார்த்தா நம்மளை விட நாய் எவ்வளவோ பெட்டர். ஏன்னா நம்மளுக்கு நன்றி, கிராட்டிடியூட்ன்ற வார்த்தை இல்லை. வி anyone who is not having gratitude or gratefulness is a great fool அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கேட்டகரியில நம்ம எல்லாருமே ஒன் வே ஆர் தி அதர் வந்துடும். நான் ஏன் இதை இவ்வளோ ஆழ்ந்து பேசுறேன்னா, அனிமல்ஸ்ல நம்மளுக்கு புரியறது ரொம்ப ஈஸி. இப்ப நான் உடனே வந்து இல்ல மாதாஜி நீங்க நாயை வளர்க்குற மாதிரி பாம்பை வளர்க்குறீங்களான்னு சொன்னா, ஐ திங்க் நம்ம சித்திரலேகா மாதாஜி தவிர வேற யாருமே இந்த கிளாஸ்ல ஒத்துக்க மாட்டாங்க, இன்க்ளூடிங் மீ. வேற யாராவது ஒத்துக்க வாய்ப்பே இல்ல மாதாஜி. ஏன்னா உண்மை என்னன்னா, இந்த பாயிண்ட் என்னன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் இதோட சுபாவம் இது. இப்ப வந்து என்ன ப்ராப்ளம் நம்மளுக்குன்னா, நாய் என்ற உருவத்துல இருந்தா நன்றி இருக்கு, பாம்பு என்ற உருவத்துல இருந்தா நன்றி இல்ல, கிளாரிட்டி இருக்கு. ஆனா ஹியூமன் என்ற நாயாவோ ஹியூமன் என்ற பாம்பாவோ இருந்தா நம்மளுக்கு கிளாரிட்டி இல்ல. ஏன்னா நம்ம ஏன் இல்ல, ஏன் நம்மளால ஒத்துக்க முடியல? சரி, அது ஒரு சைட்ல இருக்கு. கிருஷ்ணர் சொல்ற எல்லா சாப்டர் விட்டுட்டு இந்த சாப்டரோட பேர் என்ன? ஜட இயற்கை முக்குணங்கள் மாதாஜி. சரி, குணஸ்திர விபாக யோக மோட்ஸ் ஆஃப் நேச்சர் 3 போர்டு. இத போய் இவர் இருக்கிறதுல எல்லா நாலேஜ்ல டாப் மோஸ்ட் நாலேஜ்னு சொல்றாரு. ஹவ், வை, இதுல என்ன இருக்குன்னு இத போய் டாப் மோஸ்ட் நாலேஜா சொல்லியிருக்காரு. ஏதாவது இஸ் தேர் எனிதிங் கிரேட் அபவுட் திஸ் அப்படின்னு பார்த்தா என்ன கிரேட்ன்றத பார்க்கலாம். நானும் ஃபர்ஸ்ட் நினைச்சேன், சரி இது ஆத்ம மாயா அந்தரங்க, அதாவது கிருஷ்ணரோட அந்தரங்க சக்தி அண்ட் பைரங்க சக்தி இருக்கு, ரைட்? அந்தரங்க மாயா, பைரங்க மாயா. அந்தரங்க மாயான்றது அவரோட இன்டர்னல் பொட்டன்சி, பைரங்க மாயான்றதா மாயா சக்தி. இப்போ இந்த பைரங்க சக்தியான மாயாவை நம்ம ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதா கேள்வியே. அதை நீங்க தான் ஆன்சர் சொல்ல போறீங்க. ஏன் தெரிஞ்சுக்கணும்? ஏன்னா ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட் பக்தி, அதை பார்க்க போறோம். ஏன் இதை பத்தி தெரிஞ்சுக்கணும்? இருக்கீங்களா? நான் இல்லாம போயிட்டேனே போட்டோம். ஏன் தெரிஞ்சுக்கணும்? ஏன் தெரிஞ்சுக்கணும் நம்ம மாயா பத்தி எல்லாம்? ஜென்ரலா சொல்லுங்க. யாராவது மாயில மாட்டிட்டோமா நம்ம அஞ்ஞானம். என்ன அனுஷ்டியா மாதாஜி என்ன சொன்னீங்க? மாயையை நம்மள பிடிச்சிட்டாங்கன்னா நம்ம வந்து அஞ்ஞானத்துல மாட்டிப்போம். மாயா புடிச்சுட்டான்னா இல்ல, புடிச்சுதான் இருக்கு. நீங்க 2 பேரும் பிடிக்காத பேய்தான் பிடிக்கல, மாயாதான் பிடிச்சிருக்காரு. வெரி நைஸ் ஆன்சர். சோ பேசிக்கலி 2 விஷயங்கள். ஒண்ணு வந்து நம்ம எஸ்கேப் ஆகணும்னா அதை பத்தி தெரியணும். ஒரு புக்கு உங்களை கையில லாக் போட்டு அந்த கீ அவங்க கிட்ட கொடுத்துருக்கேன் மாதாஜி, வாங்கிக்கோங்க. யார்கிட்ட மாதாஜி? அவங்க கிட்ட கொடுத்துருக்கேன். யாருக்கிட்ட? நான் வந்து மோகன்தாஸ் பிரபு. அவர் எங்க இருக்காரு, ப்ளீஸ் அட்ரஸ் கொடுங்க. எப்படியோ இருக்காரு, ஐயோ இருங்க நான் அவர் கான்டாக்ட் பண்ணி செக் பண்ணிட்டு போறேன் கீ கொடுக்கறதுக்கு அப்படின்னு சொல்வீங்களா? இல்ல மாதாஜி அப்படியே இருக்கு மாதாஜி, ஐ எம் வெரி ஹாப்பி, இங்கே உட்கார கட்டி போட்டுட்டு அப்படியே இருக்கேன் அப்படின்னு சொல்லுவீங்களா? ஆன்சர் பண்ணுங்க, அன்மியூட் பண்ணுங்க. தேடி போவோம் மாதாஜி, தேடி போய் கண்டுபிடிச்சு வாங்கணும்னு தோணும். ரைட். சோ அந்த தேடி போய் கண்டுபிடிக்கிறதுக்கு சொல்ல ஆளுதான் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். அந்த ரூட் மேப் தான் ஞானா, ரைட்? சோ இப்போ இருக்கிற அந்த 13th chapter to 18th chapter டாக்ஸ் அபவுட் ஞான யோகா. ஏன்னா எப்படி மாயா கிட்ட இருந்து காஷியஸா இருக்கணும்ன்றது வந்து இது சொல்றது. அப்போ 12th இருந்து நம்ம 13th அது ஓகே, நம்ம அதுக்கு நெக்ஸ்ட் சாப்டர் 17th இருந்து அதுக்கு முன்னாடி மாடியூல் 2 12th chapter என்னன்னா கிருஷ்ணா கான்சியஸா எப்படி இருக்கணும்ன்றத சொல்றது. சோ கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்க்கு பக்தி யோகா, மாயா காஷியஸ்க்கு நம்ம கத்துக்க வேண்டியது ஞான யோகா. 2மே வேணும். இப்போ வண்டி ஸ்கூலுக்கு குழந்தைய அனுப்பிச்சா படிச்சுட்டு வா உண்டி சொல்ல மாட்டோம், ஜாகிரதையா போ. யார்கிட்டயும் எக்ஸாம் எழுதினா கூட என்ன நல்லா படிச்சது எழுது அப்படின்றதோட எங்க அம்மா விட மாட்டாங்க. ஜாகிரதமா எந்த பிட்டு பேப்பரும் எடுத்து பாக்கெட்ல வச்சுக்காது. பேர் பேனா யாராவது ஒரு பொண்ணு கொடுத்தாலும் பாக்கெட்ல இருந்து எல்லாம் எடுத்து வச்சிடாது அவசரத்துல. நீ ப்ரிப்பேர் பண்றச்செல்லாம் வைக்காத அப்படின்னு சொல்றாங்களா இல்லையா அம்மா? சொன்னது இல்லையா? பெரிய ஆல் டிக்கெட்ல எல்லாம் எழுதாத ஆன்சர் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. எதுக்கு சொல்றாங்க? கேர்ஃபுல்லா இருக்கிறதுக்கு சொல்றாங்க மாதாஜி. மாதாஜி நம்ம தப்பு பண்ணி அந்த மாதிரி தப்பு ஏதாவது பண்ணோம்னா மாட்டிக்குவோம். அது நம்மளுக்கு பெரிய
அது இன்னும் பெரிய கஷ்டத்தை கொடுத்துடும். ஒரு சின்ன தப்பா ஒரு ஹால் டிக்கெட்ல ஏதாவது ஒரு சின்ன இது ரிமார்க் நம்ம இது பண்ணா நீ தான் காப்பி அடிச்சேன்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம காப்பி கூட அடிச்சிருக்க மாட்டோம் மாதாஜி. எக்ஸாக்ட்லி. சோ காஷியஸா இருக்கணும். கரெக்டா சொன்னீங்க. நீங்க பாத்தீங்கன்னா அஷ்டாங்க யோகிகள் சமாதி ஸ்டேஜ்ல போன யாராவது ஒரு அஷ்டாங்க யோகி சமாதி ஸ்டேஜ் ஃபைனல் டாப் மோஸ்ட் ஸ்டேஜ் போனாரு, அவர் தவறி விழுந்துட்டாருன்னு யாராவது உங்களுக்கு எக்ஸாம்பிள் தெரியுமா? உங்களுக்கு தெரியும்? எஸ் சொல்லுங்க. அஷ்டாங்க யோகி அஜாமிலன் சொல்ல மாதாஜி. அஜாமிலன். அஜாமிலா அஷ்டாங்க யோகா இல்ல. விஸ்வாமித்ர மாதாஜி, விஸ்வாமித்ர மாதாஜி. அஜாமிலா வெரி நைஸ். அஜாமிலா வந்து யோகமே பண்ணா. அவர் பாட்டுக்கு ஜாலியா கேர்ள் ஃபிரெண்டோட சுத்திட்டு இருந்தார். அவர் பத்தி ஒரு தடவை பண்ணாரு. ஆனா நீங்க சொன்ன மாதிரி வந்து விஸ்வாமித்ரா வந்து என்னன்னா அவர் வந்து என்னன்னா இவரு நல்லா ஃபைனல் ஸ்டேஜ் சமாதி ஸ்டேஜ். ஆனா அஷ்டாங்க யோகா வந்து பண்ணாலும் ஃபர்ஸ்ட் அஷ்டாங்க யோகான்றது வந்து ஓம்காரா, அவங்களால உருவத்தை பார்க்காம அருவத்தை பத்தி நினைக்கிற ஒரு கேட்டகரி. சக்சஸ் ஆனாங்கன்னா என்ன ஆகும்னா முடியல இன்னும் அட்டாச்மெண்ட் இருக்குன்னா விராட் ரூபத்துல அவங்க மெடிடேட் பண்ணுவாங்க. இப்போ வந்து இந்த மாதிரி இருக்கிற நிலைமையில அவர் அட்வான்ஸ் ஆயிட்டாரு. ஏன்னா பிரசன்ட்லி அவரால் மைண்டை கண்ட்ரோல் பண்ண முடியுது. ஆனா பாஸ்ட் சென்சுவல் இதெல்லாம் வருது ரைட். அந்த இப்போ எதை கோசம் நான் சொல்றேன்னா நம்ம என்னதான் கண்ட்ரோல் பண்ணாலும் மைண்டை கண்ட்ரோல் பண்றது ஈஸி இல்ல. நம்மளே பார்க்கலாம் டைவர்ட் பண்ண முடியும். இப்ப வந்து நம்ம பசங்களை கூட பாத்தீங்கன்னா கத்தி எடுக்காதன்னா எடுப்பாங்க. ஆனா ஒரு பொம்மையை கொடுத்தோம்னா கத்தியை வெட்டுவாங்க. அதே மாதிரி நம்ம மைண்ட் கூட அந்த மாதிரிதான். பண்ணாத அப்படின்னா பண்ணும். சின்ன பல்லாம் எல்லாரும் விளையாடி இருப்போம். குரங்க பத்தி நினைக்காத மருந்து சாப்பிடுச்சு அப்பதான் குரங்கு சாப்பிடுவோம். எப்பவுமே குரங்கு பத்தி நினைக்கலாம். அதுதான் மைண்ட் ரைட். அதே மாதிரி ரிவர்ஸ்ல பண்றோம். நீ வந்து எது பிரச்சனை இருந்தாலும் கிருஷ்ணா நினை, எது நினைச்சாலும் பல்ராம் தாவோ நினை. இப்படி நினைச்சோம்னா நம்ம டைவர்ட் ஆயிடும் ரைட். ஈஸி. நம்ம பண்ணனா முடியாது. அதனாலதான் சமாதி அந்த நிலையில கரெக்ட் தான். விராட் ரூபம் மெட்டீரியல் ஃபார்மா இருந்தாலும் ஒரு லெவலுக்கு ஸ்பிரிச்சுவலைஸ் ஆகிறதுக்கு அவங்களுக்கு ஸ்கோப் இருக்கு. ஸ்டில் இட்ஸ் மெக்கானிக்கல் ப்ராசஸ்னால விடுறது. ஏன்னா அருவம் கஷ்டம். அதுக்கு வந்து இதுவே விஷ்ணுமூர்த்தியை நினைச்சோ இல்ல கிருஷ்ணர் உருவத்தை நினைச்சோ டிடி வர்ஷிப் பண்றது ரொம்ப ஈஸி. அதான் நம்ம எப்பவுமே ஞாபகம் வச்சிருக்கணும். இது ஒரு பாயிண்ட். இப்போ இது எல்லாத்தையும் நான் வந்து எதுக்கு மறுபடியும் சுத்தி இங்க வரேன்னா நம்ம படிக்க போற இந்த மாயான்றது என்னன்னா என்ன பண்ணக்கூடாதுன்றதுக்கு கிளாஸ் எடுக்கிறாங்க. சோ என்ன பண்ணக்கூடாதுன்னா ஃபர்ஸ்ட் எதெல்லாம் பண்ணக்கூடாதுன்ற லிஸ்ட் நம்மளுக்கு வேணும். ஏன் அந்த மாதிரி இருக்குன்றதும் நமக்கு தெரியணும். சோ வை நாட் அண்ட் வை ஷுட் அப்படின்னு என்ன பண்ணணும்ன்றது வந்து தெரிஞ்சா பத்தாது, பண்ணக்கூடாதுன்ற சாப்டர் தான் இங்க என்டர் ஆகும். இதுதான் சாப்டர் 14 மோட்ஸ். நல்லா பியூரா இருக்கிற ஆத்மா இப்போ வந்து கன்ஃபியூஷன்ல இருக்கு. என்ன அப்படின்னா ஐ எம் பியூர் ஆனா ஐ பிகம் இம்பியூர். எப்படின்னா நான் நல்ல ஒயிட் கிளாத் கொண்டு வந்து கொடுக்குறேன். அனசூயா மாதாஜி அதை நல்லா ராயல் ப்ளூன்னு ஒண்ணு இருக்கும் அதுல போய் போடாம அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா அவங்க வந்து அநியாயத்துக்கு வந்து எடுத்துன்னு போய் காஃபி டிகாஷன்ல போய் கரைச்சிட்டாங்க. இப்போ கலர் இருக்கா இல்லையா? அந்த ஒயிட் கலர் ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. கரெக்டா? ஆமா மாதாஜி எனக்கு ஒயிட் கலர் தான் வேணும்னா என்ன பண்ணுவோம்? தேன் தேய்ச்சி ஏதோ இதை போட்டு கிளீனர் போட்டு அதை போட்டு கிளீன் போட்டு ஏதோ ஒயிட் கரெக்டா? சோ இதுதான் நம்ம நிலைமை. சோ பேசிக்லி பியூர் சோல். ஆனா அது வந்து ஏதோ கரைப்பட்ட அந்த சோ கால்டு கரைன்றதா அந்த பௌதிக மெட்டீரியலிஸ்டிக் கரை which is 3 modes. நான் நாய் கதையும் பாம்பு கதையும் சொன்ன ரீசன் என்னன்னா சித்திரலேகா மத்த சொன்னாங்க சின்ன பையனுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும் ஆனா வழக்கெல்லாம் பிடிக்காது. ஆனா நம்ம வந்து எதையுமே வந்து we should not hate. முன்னனா வந்து ஒரு மனிதனை கொலை பண்ணா என்ன பனிஷ்மெண்டோ ஒரு நாயை கொலை பண்ணாலும் அதே பனிஷ்மெண்ட் தான். ஏன்னா உயிர் காட்ட கொடுப்பாங்க. உயிர் இஸ் கிரேட் என்ற கான்செப்ட்ல அவங்க இருந்தாங்களே தவிர நாயா இதுவான்ற தாட்டே அவங்களுக்கு இல்ல. சோ இதையே நான் ஸ்பெசிபிக்கா ஹைலைட் பண்றேன்னா இத வச்சுட்டு நம்ம ப்ரொசீட் ஆகணும். ஸோ 3 modes of material nature அன்றத நம்ம பார்க்க போறோம். 14.1ல இருந்து 13 என்னன்னா இந்த ஆத்மா எப்படி பௌதிக மோட்ஸ்னால எஃபெக்ட் கண்டிஷன் ஆகுது, எப்படி அந்த சாயம் கலர் நம்மளுக்குள்ள பூசிக்கிறது. இப்போ பூசிச்சு ஓகே 14 to 18 என்ன பாக்குறோம்னா அந்த அதோட எஃபெக்ட் என்ன, அதனால என்ன விளைவுகள், என்ன ப்ராப்ளம், என்ன குட் இந்த கலர் சாயம் போனதால. நான் சொல்ல மாதாஜி எனக்கு ரொம்ப கேவலமா இருக்கு. நான் போனா எல்லாரும் கேட்கிறாங்க காஃபி கலரா, நீ காஃபி குடிச்சான்னு கேட்கிறாங்க. இன்னொருத்தங்க என்ன இப்படி நீ வாஷே பண்ணாம 10 வருஷமா நீ அதே கர்ச்சி யூஸ் பண்றியான்னு கேட்கறாங்க. அந்த மாதிரி நிறைய எஃபெக்ட்ஸ் ஆஃப் தட் சாயம் ரைட் அது என்னன்றதை பார்க்க போறோம். 19 இருந்து 27 இந்த சாயத்தை எப்படி விளக்கணும் அப்படின்னு பார்க்கிறோம். பேசிக்கலி ஹவு டு ஐ டிரான்செண்ட் த மோட்ஸ், அதாவது குணதீதா இந்த 3 மோட்ஸை காஷியஸ் அபவுட் மோட் இது வரைக்கும் வந்துச்சு. இஃபெக்ட் ஆஃப் த மோட் பிரச்சனை ஆஃப் த மோடும் தெரிஞ்சிச்சு.
இதை தாண்டி எப்படி நெக்ஸ்ட் ஸ்டெப் போக போறோம் அப்படின்றதுதான் நம்ம லாஸ்ட் செஷன்ல 19 to 27 பார்க்க போறோம். இப்போ பார்த்த உடனே நம்ம ஃபர்ஸ்ட் செஷனான ஃபர்ஸ்ட் 4 verses இன்னைக்கு கவர் பண்ண முடியாது, பட் ட்ரை பண்ணலாம். ஏன்னா 6 o'clock ஒரு மீட்டிங் இருக்கு. ஸோ எனக்கு 10 minutes to 6க்கு யாராவது ஒரு ஹெட்ஸ்அப் கொடுங்க. இப்போ என்ன அட்டெண்டன்ஸ் போட்டிருக்காரு மோகன்தாஸ் பிரபு, ஸோ அதையும் மார்க் பண்ணிடுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே லிபரேஷன் அண்ட் கண்டிஷன் ஆஃப் தி லிவிங் என்டிட்டி எப்படி லிபரேட் ஆகுது அப்படின்னு சொல்றது. இப்போ ஃபாலோயிங் நாலேஜ், அதாவது என்ன நாலேஜ்னு சொல்ல போறாரு ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் வேர்ஸ்ல. பர்ஃபெக்ஷன் வந்துட்டு லிபரேட் ஆயிட்டாங்க. இதை பத்தி நினைச்சா நம்ம நினைப்போம், என்னடா இருக்கிறதுலயே ஒரு யூஸ்லெஸ் நாலேஜ் மாதிரி தோன்றதே, இதை போய் கிருஷ்ணர் வந்து இதை ஃபாலோ பண்ணா அப்படின்றாரு அப்படின்னு. 3 and 4ல எப்படி கிருஷ்ணர் இஸ் த பிதா ஃபாதர், ரைட்? அவர் எப்படி பௌதிக ஒழுக்கமான மாயா என்ற அந்த தாய்க்கு அன்ற நம்ம சொல்லுவோம் இல்லையா, அவங்க கரு அவங்களது, அதுக்குள்ள வந்து அவர் பீஜம் கொடுத்து எப்படி நம்ம எல்லாம் உற்பத்தி ஆறோம், மகா தத்துவா என்ன 24 எலிமெண்ட்ஸ் என்னன்றது இது வந்து அடுத்தது வரப்போகுது. பட் ஃபர்ஸ்ட் 2 வருஷா இப்போ நம்ம டச் பண்ண போறோம். அதாவது இந்த நாலேஜ் ஒண்டி தெரிஞ்சு எப்படி பெர்ஃபெக்ட் பண்ண போறோம் அப்படின்றத ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரோக் அனுப்பி. ஸோ 14.1 நான் படிக்கிறேன். ஸ்ரீ பகவான் வாச்சா பரம் பூய பிரவக்ஷாமி ஞானானம் ஞானமுத்தமம் யஜ்ஞாத்வா முனையோ சர்வே பராம் சித்திம் இதோ கதாஹ. ஹரே கிருஷ்ணா. டிரான்ஸ்லேஷன் நான் படிக்கிறேங்க மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எல்லா ஞானங்களிலும் உயர்ந்ததான இந்த பரம ஞானத்தை நான் உனக்கு மீண்டும் கூறுகிறேன். இதனை அறிந்த முனிவர்கள் அனைவரும் தெய்வீகமான பக்குவத்தை அடைந்துள்ளனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்ஸ் மாதாஜி. சோ இது வந்து என்ன சொல்ல வராங்கன்னா, கிருஷ்ணர் வந்து மறுபடியும் உனக்கு இந்த டாப் மோஸ்ட் நாலேஜ் சொல்றேன். இந்த நாலேஜ் என்ன ஸ்பெஷல்னா, இதை தெரிஞ்சுக்கிட்ட எல்லாருமே என்னன்னா பர்ஃபெக்ஷன் டாப் மோஸ்ட் ரீச் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ விஸ்வநாத் சக்கரவர்த்தி டாக்கூர் என்ன சொல்றாங்கன்னா, மறுபடியும் நான் ஹையஸ்ட் நாலேஜ் சொல்ல போறேன் மறுபடியும். ஆனா இதுக்கு முன்னாடி எப்போ ஹையஸ்ட் நாலேஜ் சொன்னாரே, அது எது ஞாபகம் இருக்கா? எந்த சாப்டர்ல? நிறைய சாப்டர்ல சொல்லியிருக்காரு, பட் ஸ்பெசிபிக்லி ராஜவிதா ராஜகுலியம் பவித்ரம் இதம் உத்தமம் 9வது அத்தியாயம் மாதாஜி. தர்மியம் சுசுகம் கர்த்தம் அவ்யயம். ராஜவித்யான்னு சொல்லிட்டாரு, டாப் மோஸ்ட் நாலேஜ் சொல்றாரு. இங்கேயும் டாப் மோஸ்ட் சொல்றாரு. என்ன டிஃபரன்ஸ்னா, இதை தெரிஞ்சிச்சுன்னா ஹையஸ்ட் பர்ஃபெக்ஷன் லிபரேஷன் வந்துடும் அப்படின்றாரு. இப்போ நம்ம 13 சாப்டருக்கும் 14 சாப்டருக்கும் என்ன டிஃபரன்ஸ் பார்க்கலாம். புருஷம் பிரகிருதி சோக புங்கே போக காங்குணா காரண குண சங்கோஜ சதசத்யோனிக ஜன்மசு. அதாவது புருஷம் பிரகிருதி எல்லாம் பார்த்திருக்கோம். காரண குண சங்கோஜ சதசத்யோனி ஜன்மசு, அதாவது இங்கதான் சொல்லிருக்காங்க புங்கே போஜே. அந்த புங்கேனா என்ஜாய் பண்ற மென்டாலிட்டி, ரைட்? இது இருக்கிறது ஜான் குணான் அவரோட குணம், ரைட்? எதனால வருது அப்படின்னா, இந்த பாண்டேஜ் நம்மளுக்கு பௌதிகத்தோட ஜீவாக்கு ஏன் வருதுன்னா இந்த அசோசியேஷன் ஆஃப் மோட்ஸ்னாலதான் வருது. அப்பனா மோட்ஸ்னால இவன் தப்பு ஆறா. இப்ப நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த என்னோட பையன் வந்து நல்ல வந்தா, ஆனா அவன் வந்து காலேஜ் போயிட்டு அவன் இவனோட சேர்ந்தான் சேர்ந்ததால அவன் குட்டி செவரானா. ஃபர்ஸ்ட் சொல்லுவீங்க, என்ன சொல்லுவீங்க? எவனோட சேர்ந்ததால என்ன ஆச்சு? இந்த 2 கேள்வி கேட்பீங்களா இல்லையா? அவன் யாரோட சேர்ந்தா அதனால என்ன ஆச்சு உங்க பையனுக்கு? இந்த 2 கேட்பீங்களா? கேட்க சொன்னாங்க. இந்த ஆத்மான்றது நல்ல ஆத்மா, அந்த ஆத்மா வந்து இங்க பூமிக்கு வந்து பூமியில வந்து அந்த மோட்ஸோட சேர்ந்துச்சு, குணத்தோட சேர்ந்ததால நாசமா போச்சு. மோட்ஸா? அப்படின்னா யார் அவன் அப்படின்னு, அவன் யாருன்றதான் 14 சாப்டர்ல சொல்ல போறீங்க. சரி, என்னதான் ஆச்சு அதனால அப்படின்னு சொல்றதும் இந்த சாப்டர்ல சொல்ல போகிறோம். அவனோட சகவாசம் எப்படி கட் பண்ணணும், அவனோட சகவாசம் கட் பண்றதும் இந்த சாப்டர்ல சொல்ல போறோம். இதுதான் நம்மளோட சாப்டரோட இம்பார்ட்டன்டான ஒரு பாயிண்ட். இப்போ ஸ்ரீலா பிரபுபாத் என்ன சொல்றாரு, 7ல இருந்து 12 வந்து என்னன்னா கிருஷ்ணரை பத்தி அப்சல்யூட் பர்சனாலிட்டி ஆஃப் காட், கிருஷ்ணர் அப்சல்யூட் ட்ரூத் அப்படின்னு ரிவீல் ஆகுது. அத சொல்றாரு. இப்ப 13வது சாப்டர்ல என்ன சொல்லலாம், இப்போ இந்த பத்தி தெரிஞ்சுக்கிட்டா இவன் எவன்னு, அவங்க கிட்ட இருந்து எப்படி விடுவிக்கலாம், அவங்க கிட்ட இருந்து எப்படி எஸ்கேப் ஆகலாம், எப்படி நம்ம கட் பண்ணலாம், நம்ம பையனை பார்க்கணும், நம்ம புத்தியையும் கட் பண்ணலாம் அப்படின்னு. லிவிங் என்டிட்டின்றத நம்ம பையன் வச்சுக்கோங்க. அவன் வந்து இந்த கும்பலோட போய் சேர்ந்துருக்கு. எந்த கும்பல்னா இந்த 3 கும்பல், இந்த 3 man ஆர்மி. அந்த 3 man ஆர்மின்ற பேர் வந்து மோட்ஸ் வச்சுக்கோங்க. அது என்னடான ஆர்மி அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். அந்த ஆர்மி தான் மோட் ஆஃப் குட்னஸ், மோட் ஆஃப் பேஷன், மோட் ஆஃப் இக்னரன்ஸ். இதுதான் ஞாபகம் வச்சுக்கோங்க.
இப்ப 14வது சாப்டர்ல என்ன சொல்றாருன்னா, கிருஷ்ணா சொல்ல போறாரு மோட்ஸ் ஆஃப் நேச்சர்னா என்ன, அவங்க எப்படிதான் செயல்படுத்த போறாங்க, அவங்க வந்து அந்த மோட்ல இருக்கிறவன் எப்படி பணம் போனான், எப்படி அவனை கட்டி போடுது, எப்படி அவன் எஸ்கேப் ஆகும், இதுதான் சொல்ல போறாரு. எப்படி அதாவது மோட் ஆஃப் நேச்சர் ஏன்னா என்ன, எப்படி அவங்க ஆட் பண்றாங்க, அவங்க கேரக்டரிஸ்டிக் என்ன, அவங்க குணம் என்ன, அவங்க எப்படி கட்டி போடுறாங்க, அவங்க எப்படி லிபரேட் ஆறாங்க, எல்லாமே வந்து. சோ 14 சாப்டர் என்னன்னா பாண்டேஜ் என்ன அப்படின்னு சொல்றதால இந்த 3 ரிசல்ட் பத்தி சொல்றாங்க. அதாவது இதோட பேசிக்கலி இதனால என்ன ஆகுது அப்படின்னு, இது இதனால ஆறதால எப்படி நம்ம டிவோஷன் ஆயிடுது, அதாவது 12 to 13 ஃபுல்லா 12 to 18 ஃபுல்லாவே இதை பத்தி சொல்றாங்க. 14 சாப்டர் குணத்தை பத்தி சொல்றாங்க. அப்போ 7ல இருந்து 12வது சாப்டர் எப்படி வந்து இதனால அழிய நம்ம பண்ற பக்தியே அழிய போகுது எப்படி அப்படின்றத இது எல்லாமே கவர் ஆகுது. சோ இப்போ என்ன டிபிக்கலி சொல்ல வருதுன்னா, நாலேஜ் வந்து என்னன்னா ஃபார் சுப்பீரியர் நாலேஜ், ரைட்? இப்ப என் வாய்ஸ் கேக்குதா இல்ல வேற டிஸ்டர்பன்ஸ் உங்களுக்கு கேக்குதா பேக்ரவுண்ட்ல? வேற யாரோ பேசுற Disturbance மாதிரி இருக்கு. இருக்கு. நான் போய் பார்த்தா ஒருத்தரோட மைக் Disturbance ஆன்ல இருக்குது எல்லா மாதாஜி. mic டிஸ்டர்பன்ஸ் இருக்கா? சரி, ஓகே, ஒரு செகண்ட். ஆ சோ த நாலேஜ் வந்து என்னன்னா ரொம்ப ரொம்ப சுப்பீரியர் டு அதர் ப்ராசஸ் ஆஃப் நாலேஜ் சொல்றாரு. ஏன் அப்படின்னா மோர் நாலேஜ் நான் இன்னும் உங்களுக்கு கொடுக்குறேன். நம்ம நாலேஜ் வந்து என்ன, இப்ப நான் உங்களுக்கு வந்து ஆல்ரெடி சொல்லிட்டேன், இது வரைக்கும் சொல்லியிருக்காரு ராஜ வித்யா எல்லாம் சொல்லியிருக்காரு. இப்போ சொல்ல போற நாலேஜ் வந்து இது வரைக்கும் நீங்க கத்துக்கிட்ட நாலேஜை விட டிஃப்ரெண்ட். அதாவது இது வரைக்கும் சொன்னதெல்லாம் பரம், அந்த பரத்தை விட டிஃப்ரெண்ட். ஏன்னா இது வரைக்கும் சொன்ன நாலேஜ் டூஸ், எப்படி எக்ஸாம் எழுதணும், நீ எப்படி படிக்கணும், நீ எல்லாம் பண்ணணும் எல்லாம். இப்ப வந்து ஆமா நான் என்ன சொல்ல வரேன்னா என்ன சொல்லுவாங்க, ஆமா விடுமா எவ்வளவோ சொல்லிட்டேமா இப்ப விடுமா அப்படின்னா, இல்லம்மா நான் வந்து எவ்வளவோ சொல்லிட்டேன், ஆனா இதை விட இம்பார்ட்டன்டா நீ தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நான் வந்து நீ என்ன சொன்னன்றது ஒன்றும் இல்லாம எல்லாம் சொல்லக்கூடாது, என்ன பண்ணணும்ன்றதெல்லாம் நான் இது வரைக்கும் சொன்னேன். இப்போ நெக்ஸ்ட் நான் என்ன சொல்ல போறேன்னா, ஐ எம் ஆல்சோ கோயிங் டு டெல் யூ, கொஞ்சம் டிஃப்ரெண்டா நான் சொல்ல போறேன். என்னன்னா என்ன பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்றேன் இப்போ அப்படின்னு சொல்லுவாங்க. டீச்சர் கூட சொல்லுவாங்க, சில்ட்ரன் ஆல் ஆஃப் யூ லிசன், இது வரைக்கும் ஐ டாட் யூ வாட் யூ ஷுட் டூ, நவ் வெரி கிளியர்லி லிசன் வாட் யூ ஷுட் நாட் டூ, ஐ எம் கோயிங் டு டெல் அப்படின்னு சொல்ல போறாங்க. இப்போ அதுதான் வாட் ஐ ஷுட் நாட் டூன்றத சொல்றாங்க. இது வந்து குணங்கள் வந்து என்னெல்லாம் கவர் ஆகுதுன்னா, நம்மள ஜீவான்ற ஆத்மாவும் நம்மளை சுத்தி இருக்கிற பிரகிருதி என்றதையும். இப்போ பிரகிருதிக்கு 3 பேர் இருக்கும், பிரதானா, மகர், தத்துவா, பிரகிருதி. இந்த 3 பேர் இன்டர்சேஞ்சபிளி யூஸ் ஆகும். ரொம்ப டீப்பா தெரிஞ்சுக்க வேணாம், பட் இந்த 3மே மோரலஸ் ஒரே கான்செப்டை தான் குறிக்கிறது. பிரம்மன் அப்படின்ற பேர் இதுக்கும் யூஸ் ஆகும். இது வந்து எல்லா நாலேஜை விட சூப்பர். எதுக்கு சொல்றாங்கன்னா, ஜீவா அண்ட் பிரகிருதியை பத்தி இங்க ஸ்பெசிபிக்கா ஹைலைட் பண்ண போறாங்க. இது ஏன் இது ரொம்ப கிரேட்னா, இப்போ நம்ம தயிர்ல இருந்து நம்ம பட்டரை எக்ஸ்ட்ராக்ட் பண்ற மாதிரி இந்த நாலேஜ் வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணும் நம்மள அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ஸோ நம்ம ரொம்ப ரொம்ப கிளியரா என்னன்னா இந்த நாலேஜ் பத்தி பேச போனோம். இது வரைக்கும் பேசினதெல்லாம் பரம் டாப் மோஸ்ட் நாலேஜ். அந்த நாலேஜ் பொறுத்த வரைக்கும் இந்த நாலேஜ் இன்னும் கிரேட். ஏன்னா இது பிரகிருதி அண்ட் ஜீவா பத்தி சொல்ல போகுது. டாப் மோஸ்ட் நாலேஜ் ஏன்னா இது ஜீவா அண்ட் பிரகிருதி பத்தி பேசுறதால இந்த டாபிக்ஸ் ரொம்ப ரொம்ப கிரேட் ஆகுது. அண்ட் எப்படி நம்ம எக்ஸாம்பிள் வந்து அனாலஜி வந்து எக்ஸ்ட்ராக்ட் ஆகுமோ அந்த மாதிரி ஆகுது. இந்த நாலேஜ்னால எனக்கு என்ன லாபம், நம்ம எப்பவுமே அதானே முன்னாடியே சொன்னதா, ஒரு டிஃப்ரெண்டா நான் சொல்ல போறேன். அவ்வளவுதான். என்ன விஷயம் அப்படின்னா, அட்டைனிங் நாலேஜ் வந்து என்னன்னா நம்ம ஆஸ்டாரிட்டி பண்றோம், பரம் உத்தமம் டாப் மோஸ்ட் நாலேஜ், ரைட்? ஏன்னா எல்லா ப்ராக்டிஸுமே இல்ல அதுங்க இருக்கு. இப்போ நம்ம நாம சங்கீதத்துல கூட நம்மளுக்கு ஒண்ணு இருக்கு. இஃப் யூ திங்க் ஆஃப் த நேம்ஸ் ஆஃப் த லார்ட் இஸ் டிஃப்ரெண்ட் ஃப்ரம் தட் ஆஃப், அதாவது நம்ம பண்ற நேம் வந்து நம்ம அஸ்வமேதையா யக்னா பண்றதுக்கு ஈக்குவலாவோ இல்ல 100 அஸ்வமேதை நினைச்சாலும் அது தப்பு. ஏன்னா திஸ் இஸ் ஃபார் மோர் சுப்பீரியர் என்ற பாவம் வரும். அதே மாதிரி நாலேஜ் அட்டைன் பண்றதுல நிறைய விதங்கள் இருக்கு. நான் உங்களுக்கே சொன்னேன், அஷ்டாங்க யோகா, ஆஸ்டாரிட்டி, தபஸ் எல்லாம். அதுலயே இதுதான் பரம உத்தமம் டாப் மோஸ்ட். ஏன்னா மத்த எல்லா பிராக்டிஸும் இதுல அடங்கியிருக்கு. ஏன்னா இதை பத்தி நினைச்சா நம்ம இப்போ அதெல்லாம் பாத்தீங்கன்னா யோகா பிராக்டிஸ் மைண்ட் எப்படி கண்ட்ரோல் பண்றதுன்னு இருக்கும். இதை கத்துக்கிட்டோம்னா மைண்ட் ஆட்டோமேட்டிக்கா எப்படி கண்ட்ரோல் ஆகும் அப்படின்னு, ரைட்? இதை பொறுத்த வரைக்கும் நாலேஜ்ன்றது என்னன்னா நம்மளா சொல்லி கொடுக்கறது இல்ல, நம்ம சொல்றதை வச்சு மத்தவங்களுக்கு புரிய வைக்கிறது. அதுதான் நம்மளுக்கு கஷ்டமா தகை புரியறது. எனக்கே கஷ்டம், நான் எப்படி மத்தவங்களை புரிய வைக்கணும் அப்படின்ட்டு. சரி, புரிய வைக்கிறதுக்கு பக்கத்துல வரேன். இதனால என்ன லாபம், யாருக்காவது ஆயிருக்குன்னா நம்மளுக்கு எப்பவுமே டெஸ்டிமனி வேணும் இல்ல. இங்க போய் ஒரு ட்ரெஸ் வாங்கணும்னா அந்த ட்ரெஸ் நல்ல குவாலிட்டியா இல்லையா யாராவது சொல்லுங்க அப்படின்னு. சோ இவர் என்ன சொல்றாரு, நல்ல குவாலிட்டி எப்படி சொல்வீங்க? ஆனா அவர் பக்கத்து வீட்டுக்காரங்க சொன்னாங்க. அதே மாதிரி இங்க என்னன்னா மத்தவங்களும் வந்து சொல்லியிருக்காங்க இது பர்ஃபெக்ட் அப்படின்னு. பர்ஃபெக்ட்னு சொன்னதால அவங்க என்ன ஆனாங்க, அவங்க பர்ஃபெக்ஷன் ஆயிட்டாங்க. ஓகே, அவங்க எங்க இருக்காங்க? இதெல்லாம் இல்லப்பா ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட். நம்ம பிரபு பார்த்தாலாம் ஒரு அப்போ இதெல்லாம் கேட்டுட்டு
அவர் ஆல்ரெடி நித்திய சித்தாவா தான் இருந்தாரு. அவர் என்ன பர்மனண்டா அங்க இருந்தார். நம்மள மாதிரி சாதனை சித்தாக்கள் என்ன பண்ண முடியும்? நம்மளுக்கும் பிரச்சனை இல்ல. நம்ம கேட்கணும் தான் இந்த சாப்டர் அவர் வச்சிருக்காரு. அதை கேட்டு நம்மளும் பெர்ஃபெக்ஷன் ஆயிடுவோம். சோ நம்மளுக்கு ஸ்ரீலா பிரபுபாத் சொல்றாரு, நம்ம எப்படி இந்த சாப்டரை புரிஞ்சுக்க முடியும்? இது வந்து டோட்டலி பிலோசாபிக்கல் ஸ்பெகுலேஷனா இருக்கு இல்லையா? அதுதான் பண்ணணும். ஏன்னா இது வரைக்கும் ஸ்பெகுலேஷன் இல்லாம பாவத்துல புரிஞ்சுக்கணும்னு சொல்லுவோம். இந்த சாப்டர் ஸ்பெகுலேட் பண்ணணும். அதனால நான் பண்ணேன். இப்ப ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நான் வந்து ஜாக்கி சானை கூப்பிட்டு வந்தேன், பாம்பு கூப்பிட்டு வந்தேன், நாயை கூப்பிட்டு வந்தேன். சித்திரலேகா மாதாஜி, ஐயோ என்ன மாதாஜி சப்ஜெக்டை தவிர நீங்க எல்லாத்தையும் சுத்தி வரீங்களன்னா தட் இஸ் கால் ஸ்பெகுலேஷன். அதாவது ஒரு சப்ஜெக்டை பத்தி பேசுறது, நான் பேசினா நீங்க அதை பத்தி நினைச்சீங்கன்னா ஞாபகம் வருது, ரைட் திங்கிங். இப்போ தட் இஸ் கால் ஸ்மரணம். இப்போ ஒரு சப்ஜெக்ட பத்தி சொன்னா வீட்டுல போய் நீங்க அனலைஸ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா கரெக்டா எப்படி ஆச்சு, இப்படி கரெக்ட், நாய் கரெக்ட் வளர்க்க முடியுமா, அப்படி பண்ணீங்கன்னா மனனம், ரைட்? அது ஸ்பெகுலேட் பண்ணிட்டே இருக்குது. தட் வில் ஆல்சோ பி, தட் இஸ் கால்ட் மெடிடேஷன். மெடிடேஷன் இஸ் ஸ்ட்ராங்கர் தென் திங்கிங். ஸோ இதை ஞாபகம் பண்ணணும். இப்போ இதுல எல்லாரையும் விட்டுட்டு ராமானுஜர் என்ன சொல்றாருன்னா, இந்த நாலேஜ் வந்து பலித்தத்தை விட டிஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்றாரு. சோ அவரை பத்தி படிக்கணும்னா அவரோட புக் படிக்கணும். இப்போ நம்ம திரும்ப பிரபுபாத் இதுக்கு வந்துலாம். செகண்ட் வேர்ஸ் யாராவது படிங்க அண்ட் அந்த டிரான்ஸ்லேஷன் படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதம் ஞான உபாஸ்ரித்ய மம சாதர்மியம் ஆகதஹ சர்க்கே அபிநோபஜாயந்தே பிரளயேனாவ்யதந்தி ச. இந்த ஞானத்தில் நிலை பெறுவதால் ஒருவன் என்னை போன்ற தெய்வீக இயற்கையை அடைய முடியும். இவ்வாறு நிலை பெற்ற பின் அவன் படைப்பின் போது பிறப்பதோ பிரளயத்தின் போது தொல்லையுறுவதோ இல்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வெரி நைஸ். ஸோ இப்போ என்ன சொல்றாரு, இதை தெரிஞ்சுக்கிறதுனால என்ன லாபம்? என்னோட நாலேஜ், என்னோட நேச்சர் வரும் அப்படின்னு சொல்றாரு கிருஷ்ணன். அவர் மாதிரி, அதாவது பேசிக்கலி அவரை மாதிரியான லிபரேஷன் வரும். எப்படின்னா இப்போ நீங்க பாத்தீங்கன்னா சாரூபியமுக்தி, சாலூபியமுக்தி எது எடுத்தாலும் இப்போ சாரூபியம்னா இன்னும் ஈஸியா உங்களுக்கு புரியும். அவரோட ஃபார்மே எடுப்போம். அவரை மாதிரியே நேச்சர் வந்தாதான் அந்த ஃபார்ம் எடுக்க முடியும். ஒன்லி டிஃபரன்ஸ் சாரூபியம்னா கிருஷ்ணர் மாதிரியே, பேசிக்கலி விஷ்ணு மாதிரியே எல்லாரும் இருப்பாங்கன்னு சொல்லியிருக்கேன். இட் இஸ் இன் வைகுண்டா. அப்ப எப்படி விஷ்ணுவையும் டிவோட்டியையும் டிஃபரன்ஷியேட் பண்ணுவீங்க? எக்ஸலன்ட். அண்ட் இன்னொன்னு கௌஸ்துப மாலை அண்ட் மகாலட்சுமி வச்சிருப்பாரு. அது என்ன, அது பேர் என்ன கரெக்ட்? பட் வாட் இஸ் இட் கால்ட்? ஸ்ரீவட்சம். பர்ஃபெக்ட். சோ அந்த ரெண்டு தவிர எல்லாமே அதே இருக்கும். ஒன்னே ஒண்ணு என்னன்னா விஷ்ணு உட்கார்ந்துருப்பாரு, நம்ம எல்லாம் அங்கேயும் சேவை செஞ்சுட்டு இருப்போம். அததான் என்ஜாய் பண்ணுவோம். லிபரேஷன் அடைன் பண்ணணும்னா அந்த டிரான்ஸ்டன்டல் நேச்சர் ஆஃப் கிருஷ்ணரை அடையணும் அப்படின்னு. அது தெரிஞ்ச உடனே எல்லா ஸ்டேஜஸ் வந்து என்ன ஆகுறாங்க, அங்க இருக்கிற எல்லாருமே வந்து பெர்ஃபெக்ஷன் ரீச் பண்ணிடுறாங்க. ஸோ குளோரிஃபிகேஷன் ஆஃப் நாலேஜ், இன்ட்ரடக்ஷன் அண்ட் குளோரிஃபைங் இந்த நாலேஜ், இது அதுதான் நடக்குது ஃபர்ஸ்ட் சாப்டர், ஃபர்ஸ்ட் 2 வேர்ஸ்ல. மெயினா அதை பார்த்துக்கிட்டா கிருஷ்ணரோட நேச்சர் நம்மளுக்கு வந்துடும். நம்ம டிரான்ஸ்டன்டல் நேச்சர் வந்த உடனே என்ன ஆகும்னா நம்ம பெர்ஃபெக்ஷன் ரீச் பண்ணிடுவோம் அப்படிங்கிறது. இப்போ இந்த பெர்ஃபெக்ட்ல என்ன டிஸ்கஷன் அப்படின்னு பார்த்தா, நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொன்னேன். அதாவது 1 and 2 2 வருஷம் என்னன்னா ரெண்டுமே இன்ட்ரடக்ஷன் அண்ட் குளோரிஃபிகேஷன் ஆஃப் நாலேஜ். கிருஷ்ணா என்ன ரிவீல் பண்றாரு அப்படின்னா, அவர் தான் அப்சல்யூட் ட்ரூத்தும், அவர் தான் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் அப்படின்றதுலாம் கிளியரா 7ல இருந்து 12ல வரும். ஒரு சாப்டரா நம்ம பார்த்துருக்கோம். அது என்னன்றது அடுத்த வீக் நம்ம சமரி மாதிரி பார்க்கலாம். இப்போ ஃப்ளோ போகும். இப்போ சாப்டர் 14லன்னா ஸ்பெகுலேட் பண்ண போறோம். அப்பெல்லாம் வந்து டைரக்ட் பக்தி இதுதான் அப்படின்னு சொன்னோம். ஆனா நம்ம எல்லாம் கேட்க மாட்டோமே, ஹவு கேன் இட் பி, அந்த கேள்விகள் எல்லாம் ஸ்பெகுலேஷன். அப்படி இருந்தா எனக்கு என்ன லாபம்னா, பௌதிகத்துல இருந்து நம்ம வெளிப்படுவோம். இதுல மாட்டிக்கிட்டு இருக்கிற சக்கரால இருந்து நம்ம எஸ்கேப் ஆகுறோம். எஸ்கேப் ஆயிட்டு நம்ம ப்ரீவியஸ் சாப்டர், அதாவது பக்தியை புரிவோம். ஏன் இந்த பர்டிகுலர் நாலேஜ் வந்து சுப்பீரியர் டு ஆல் அப்படின்னு எதுக்கு சொல்றாங்க, கிருஷ்ணர் எதுக்கு சொல்றாரு? இப்பதான் நான் சொன்னேன் எதனால இந்த டாப் மோஸ்ட் நாலேஜ்னு சொல்றாரு. அவரை பற்றி ஞானம் வளர்த்துக்கிறதுனால டாப் மோஸ்ட் நாலேஜ். ஞானம் வளர்க்கறதுனால என்ன லாபம்? அவர்கிட்ட போய் சந்தை அடைய முடியும். அவர்கிட்ட ஞானம் அடையினதால அவர்கிட்ட சரணம் அடைய முடியுது அப்படின்றது நம்மளுக்கு தெரியுது, ரைட்? இது ஒண்ணு. அதனால எதனால அவரை போய் அடையும், அவரோட நேச்சரே வருது. இது எப்படி உங்களுக்கு தெரியும்? நிறைய ஸ்டேஜஸ் அந்த மாதிரி பெர்ஃபெக்ட் ஆயிருக்காங்க. சோ இந்த மாதிரி சாப்டர் 14 முடிஞ்சா நம்மளும் பர்ஃபெக்ட் ஆகும்.
இதை தெரிஞ்சதால என்ன ஆகுதுன்னா நம்ம செல்ஃப் ரியலைசேஷன், நான் யார் பண்ற மெயின் கேள்வி நம்மளுக்கு தெரியும். சோ அதனால டிரான்சென்டல் நாலேஜ் நானே வந்து பண்ணலாமே. ஆஹ் அதாவது அட்டைனிங் டிரான்சென்டல் நேச்சர் என்னோட நேச்சர் மாதிரியேன்னு சொல்லியிருக்காங்க. அதோட அர்த்தம் என்ன? நானே ஒரு குப்பை, என்னோட நேச்சர் மாதிரியே அப்படின்னு சொன்னா அது குப்பை. அப்போ இது சொல்றது யாரு? கிருஷ்ணர். சோ அவர் என்ன சொல்றாரு? அப்போ நம்ம கிருஷ்ணருக்கு ஈக்குவல் ஆயிடுவோமா? கிருஷ்ணர் வந்து தன்னோட நேச்சர் என்ன மாதிரியே நீ வந்துடுவ அப்படின்னா அப்போ அவருக்கு ஈக்குவல் ஆயிடுவோமா நம்ம? ஈக்குவல் இன்னைக்கு ஆக முடியாது மாதாஜி. அப்ப என்ன ஆகும்? அப்ப எதுக்கு அவர் சொல்றாரு நீ வந்து என்ன மாதிரியே ஆயிடுவ ஈக்குவல்? பக்தி பாதையில இருந்தோம்னாக்கா அவர்கிட்ட அவரோட தூசியாவே இருக்க முடியுமா? அவர்கிட்ட அவரோட தூசியாவே இருக்க முடியும். ஆனா அவர் வந்து நீ ஈக்குவல் ஆவேன்னு சொல்றாரு. அதான ப்ராப்ளம். இங்க ஃபுல்லா அதானே சொல்லிட்டு நீ யூ அட்டைன் மை நேச்சர்னா என்ன, எனக்கு ஈக்குவல் ஆயிடுவ. அவருக்குள்ள குணங்கள்ல நம்ம கொஞ்சம் இருக்குல்ல மாதாஜி. எக்ஸலென்ட். அவரோட குவாலிட்டி, அதாவது குவாலிட்டேட்டிவ் ஈக்குவாலிட்டி வரும், குவான்டிட்டி வைஸ் இல்ல. அவருக்கு இருக்கிற குணங்கள்ல 78% பிரம்மாக்கு வருது. நம்மளும் அந்த 78% ரீச் பண்ண முடியும். ஏன்னா பிரம்மா இஸ் ஹையஸ்ட் பெர்ஃபெக்டட் சோல். அந்த நம்பர் ரீச் பண்றதா அவரை மாதிரியே ஆயிடும். அதே மாதிரி ட்ரெஸ் கிஷன்லாம் கூட அதே மாதிரி ஆயிடும். ஆனா ரிமெம்பர் அந்த கஸ்தூபா ஸ்ரீவத்சா மார்க்கும் நமக்கு இருக்காது. ஸோ இட் மேக்ஸ் கிருஷ்ணா 1 mark above. சோ அதனால எனக்கு என்ன லாபம்? ஜென்ம மிருத்யு ஜரா வியாதில இருந்து நான் லிபரேட் ஆக போறேன். சரி, அப்பனா ஜென்ம மிருத்யு அதான் மாதிரிட்டு நான் அவரோட போய் சொல்றேன், ஜாயின் ஆகி முடிச்சிடுவேனா? நம்ம அந்த முக்குணங்கள்ல இருந்து விடுபட்டு வரணும் மாதாஜி. நமக்கு அவர் வந்து இத வந்துருச்சு, வந்துட்டு வரல, வந்துட்டு அப்புறம் என்ன ஆகும்? நான் அப்படியே போய் அவர்கிட்ட போய் சேர்ந்துடுவேனா? அப்படியே மெர்ஜ் ஆயிடுவேனா? அவரோட உடம்புக்குள்ள போயிடுவேனா? இல்ல அப்படி எல்லாம் முடியாது. அது கோபில எல்லாம் போக முடியாது. அதெல்லாம் முடியாது. நத்வே வாகம் சர்வைவரா இருக்க வேண்டியதான். சர்வேட்டர் நம்ம அவரோட அடிமைதான். நம்ம சரணடையணும் நம்ம அவர்கிட்ட. சர்வதர்மா தியாகம் பண்ணிட்டே இருக்கலாம். அடிமை இஸ் டிஃபரெண்ட், சர்வர்டர் இஸ் டிஃபரெண்ட். மாத்தணும் மீனிங். சர்வைட்டரா இருக்கலாம், நாட் அடிமை, சர்வைட்டரா இருக்கலாம். ஆமா, அவ உலகத்திலேயே சுத்திண்டே உட்கார்ந்துருக்கலாம், வெளியில வர வேண்டாம், அவரே பார்த்துட்டே இருக்கலாம். நத்வே வாகம் ஜாத்து நாசம் நத்வம் நேமே ஜனாதிபா நச்சைவ ந பவிஷ்யாய சர்வே வயமத பரம். சோ பேசிக்கலி வெரி கிளியர்லி, அப்பா நீயும் இருந்திருக்க, இதுக்கு முன்னாடி இருந்திருக்க, இதுக்கு மேலேயும் இருப்ப, அப்படின்னா என்ன உங்களுக்கு தனி ஐடென்டிட்டி அப்படின்னு அர்ஜுனர் கொண்டு சொல்ல நம்மளுக்கும் சொல்றாரு. சோ வி ஹேவ் அ செப்பரேட் ஐடென்டிட்டின்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இது ஒண்ணு. அதனால லிபரேட்டட் சோல் டிரான்ஸ்டென்டல் பிளாட்ஃபார்ம் பொறுத்த வரைக்கும் ஆல்வேஸ் என்னன்னா கிருஷ்ணரோட பாதம் இருக்கிறதுக்கு சான்ஸ் என்னன்னா எப்பவுமே அவரோட லவ்விங் சர்வீஸ். அடிமைத்தனம் இல்ல, லவ் தான். நம்ம பௌதிகத்துல என்னதான் இருந்தாலும் யாரா இருந்தாலும் நம்ம அடிவிடும். அது இல்லாம பர்மனன்ட் எட்டர்னல் லவ் வந்து கிடைக்கிற ஒரு பிளேஸ் அங்க அப்படின்னு. அண்ட் வி டோன்ட் லூஸ் அவர் ஐடென்டிட்டி. நானாதான் இருப்பேன். இங்கதான் எனக்கு ஒரு ஐடென்டிட்டி தெரியல. நான் வந்து என்னோட இனிஷியல் ஏஎம் ராதிகா என்ற பேர் இருந்தா நான் ஓகே, என்னோட பேர் ஏஎம்னா என்ன, அதோட எக்ஸ்பென்ஷன் ஆர்டினரி செட்டி. அதோட அர்த்தம் என்ன? என் அப்பாவோட அப்பாவோட அப்பா அப்பா பட ஏதோ ஒரு ஃபேமிலி நேம். அந்த ஃபேமிலி நேம்னா எனக்கு இது. அப்போ என்னோட உடம்பு அந்த ஃபேமிலியோட லினியேஜ் அப்படின்னு நான் ரிலேட் பண்ணிருக்கேன். உண்மையில பார்த்தா அந்த லீனியேஜ் இழுத்துட்டே போயிட்டு மேல போனா அது கிருஷ்ணரோட லீனியேஜ். அதை நான் தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா நான் ரசரங்கினி ராதிகா தேவி தாசியா ஆனா மை அன்றத தூக்கி வெளில போட்டா ஐ வில் அண்டர்ஸ்டாண்ட் ஹூ ஐ எம். அந்த ஹூ ஐ எம் அன்றத புத்தி இருந்தா திங்க் பண்ணுவாங்க நான் யாரு அப்படின்ற பொசிஷன், ரைட்? டிரான்ஸ்டென்டல் நாலேஜ் என்னன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு சின்ன எக்ஸாம்பிள் சொன்னோம்னா, ஒரு அனாதை பையன் அனாதாசிரமத்துல இருந்தா கூட அவனை போய் நோண்டி கேட்டீங்கன்னா என்ன சொல்லலாம்? ஐ ரியலி வாண்ட் டு நோ என்னதா அப்படின்னு, ஐ வாண்ட் டு நோ ஏன்டா அப்படின்னு, ஐ வாண்ட் டு நோ என்னோட உண்மையான பேரண்ட்ஸ் யாரு. நல்லா வளர்ந்துட்டு இருப்பான், ஆனா என்னோட பயாலஜிக்கல் ஃபாதர் யாரு, உண்மையா என்னோட தந்தை யாரு அப்படின்னு நினைக்கிறான். நம்ம வந்து லூசா அவன் நல்லா இருக்கானே, அவன் லூஸ் இல்ல, அவன் கரெக்ட். அதே மாதிரி நம்மளும் வந்து ஹூ இஸ் மை ஒரிஜினல் பயாலஜிக்கல் பீஜம் ஃபாதர் அப்படின்னு நோண்டினா அதுதான் செல்ஃப் ரியலைசேஷன். சோ டிரான்ஸ்டென்டல் நாலேஜ்ன்றது என்னன்னா அந்த நாலேஜ் வந்து இந்த 3 குணத்தில் கண்டாமினேட் ஆகாம இருக்கிறது, ஈக்குவல் கிருஷ்ணாவோட ஃபுட்டிங் எடுக்கிறது, அதே நேச்சர் கொடுக்கறது. இதெல்லாம் வந்து என்ன ப்ராப்ளம் கரண்ட்லினா நம்மளுக்கு வந்து ஸ்பிரிச்சுவல் ஸ்கை அன்றதை பத்தி 1/4 தான் இந்த லோகம், 3/4 அந்த லோகத்தை பத்தி தெரியாது. அதனால லிபரேஷன் என்ன அப்படின்னா என்னோட ஐடென்டிட்டி போயிடும், வெரைட்டியே இருக்காதுன்னு நினைக்கிறேன். இங்கேயே நம்ம 4 வெரைட்டி போடுறோம், டெய்லி ஒரு கலர் ட்ரெஸ் போடுறோம், லிப்ஸ்டிக் போடுறோம், பொட்டு கலரா வைக்கிறோம். மாதாஜி அதெல்லாம் நான் வைக்கிறது இல்லைன்னா நீங்க வைக்கலன்னா யாராவது ஏதாவது ஒண்ணு நம்ம வெரைட்டி பண்ணுவோம். அப்படியெல்லாம் இருக்கச்சே பண்றோம் இல்லையா? ஆனா இது வந்து ஃபார்மே இல்லாம போக சான்ஸே இல்லை. எப்படி இங்க வெரைட்டி இருக்கும் அங்கேயும் வெரைட்டி இருக்கு. கிருஷ்ணர் பலராமோட ஆடுவாரு, டெய்லி நம்மளும் ஆடுவோம். நம்ம கிருஷ்ணர் சைடு ஆடுவோம் இல்ல பலராம் சைடு ஆடுவோம். அதே மாதிரி ராதாராணி கிருஷ்ணர் இருப்பாங்க, அங்க சேவைப்படுவோம்.
யசோதா மாயி கிட்ட போய் வெரைட்டியா சமையல் சாப்பிடுவோம் கூட, எல்லாமே பண்ணுவோம். ஸோ கான்செப்ட் ஆஃப் ரியல் நாலேஜ் என்னன்னா, கிருஷ்ணர் ஹேஸ் அ ஃபார்ம், வி ஆல்சோ ஹேவ் அ ஃபார்ம். ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுன்றது வந்து நிறைய வேரியேஷன், நிறைய வெரைட்டி இருக்கிறதால ஸ்பிரிச்சுவல் ஸ்கை அட்டைன் பண்றவன் ஸ்பிரிச்சுவல் ஃபார்ம்ல வச்சிருப்பான். ஆக்டிவிட்டி பாத்தீங்கன்னா ஃபுல் ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டிஸ். என்ன இங்க எப்படி பௌதிக ஆக்டிவிட்டிஸ் இருக்கோ அங்க வந்து ஃபுல் ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டி. அங்க இருக்கிற அட்மாஸ்பியரே அன்கண்டாமினேட்டட், அவ்வளோ பியூர். இப்போ குவாலிஃபிகேஷன் என்னன்னா, ஒன் மஸ்ட் ஆல்வேஸ் அந்த நாலேஜ் என்ன சொல்ல வராங்கன்னா, அந்த டெவலப் வந்து அந்த ஸ்பிரிச்சுவல் குவாலிட்டிஸ் டெவலப் பண்ணணும். எதுக்கு மாதாஜி இவ்வளவு கஷ்டப்பட்டு டெவலப் பண்ணணும்னா, அப்படி இருந்தாதான் இந்த பௌதிக உலகம் நம்மள உடைக்காது. இல்லைன்னா நம்ம இதை உடைச்சு போக முடியாது, நம்ம இங்க உடஞ்சு போயிடுவோம் அப்படின்னு. சோ பேசிக்கலி 14.2ல விஸ்வநாத் சக்கரவர்த்தி டாக்கூர் என்ன சொல்றாரு, யூ கேன் அட்டைன் மை நேச்சர் அப்படின்னு சொல்றது என்ன அர்த்தம்னா, அந்த இந்த நாலேஜ்ல நம்ம நம்பிக்கை வைத்து சரணம் அடைஞ்சோம்னா என்னோட ரூபம் அடைவ அப்படின்னு நான் சொன்னேன், ரைட்? அதாவது குவாலிட்டி வைஸ் என்னோட இருப்ப, நீ மறுபடியும் பௌதிகத்துல பிறவி எடுக்க மாட்ட அப்படின்னு சொல்றாரு. இதனால லாபம் என்ன? சதர்மியாம் அப்படின்றது என்ன? சாரூபிய அப்படின்ற ஃபார்ம் வரும், ரைட்? அச்சோ மாதாஜி எனக்கு சாரூபியெல்லாம் வேணாம் மாதாஜி, சாலூக்கியம் எனக்கு வேணும், அதனால இது ஃபாலோ பண்ண மாட்டேன்னா அதெல்லாம் இல்ல. ஜென்ரலா சொல்றோம், பீப்புளுக்கு வந்து என்னன்னா அந்த 8 குவாலிட்டிஸ் வரும் அப்படின்னு. அந்த 8 குவாலிட்டிஸ் என்ன மீன் அப்படின்னு பாக்கலாம், சரியா? அந்த அந்த 8 குவாலிட்டிஸ் பிராக்டிஸ்னாலதான் வரும், டக்குன்னு வராது. அது என்னன்னா அவரோட 8 குவாலிட்டிஸோட எப்படி என்ன பிராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. ஃபர்ஸ்ட் பிராக்டிஸ் வந்து நம்ம சொல்லுவோம் குரு உபாசித்யா, அதாவது குரு வந்து சேவை செய்யணும். குரு கிட்ட சேவை செய்யறதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம பண்ண வேண்டிய ஒரு குவாலிட்டி. அது நம்ம பண்ணணும் அப்படின்னு. சதர்மியாமன்றது நம்ம ஸ்வதர்மம் என்ன அப்படின்னு பண்றது. நெக்ஸ்ட் அது வந்து குரு கிட்ட நம்ம சரணடைஞ்சு பண்றது அப்படின்னு ஒரு ஒன் ஆஃப் த மெயின் குவாலிட்டி. இதுதான் அந்த 8 குவாலிட்டி அவர்கிட்ட இருக்கிறது வரணும் நம்மளுக்கு அப்படின்னா நம்ம குரு கிட்ட சரணம் அடையணும் அப்படின்னு. இப்போ சர்கே பிரளயா அப்படின்னு பார்த்தோம். சர்கேனா செகண்டரி கிரியேஷன், சர்கானா பிரைமரி கிரியேஷன், விசர்கான செகண்டரி கிரியேஷன். இதெல்லாம் வந்து கேண்டோல பாப்பீங்க, பாகவதம் நம்ம செகண்ட் கேண்டோல வந்துடும் இதெல்லாம். பிரளயானா அழிவும் கலை. அப்ப வந்து அழியிற டைம் கூட வழி தெரியாது. இப்போ நம்ம இண்டிவிஜுவலா அழிஞ்சாலே சம வலி இருக்குமா? அந்த என்ன சொல்றீங்க, நண்டு கொட்டுற வலி இருக்கும், தேல் கொட்டுற வலி இருக்கும். தேல் கொட்டி தேலோட விஷயத்துல சாவறதை விட வலியில சேர்த்தவங்க எல்லாம் நிறைய பேர். அதனால 1000 தேள் கொட்டுற மாதிரி வலிக்குமா மாதாஜி? கொட்டு இருக்கா மாதாஜி உங்களை? நான் படிச்சிருக்கேன் மாதாஜி. 1000 தேள் கொட்டினா ஒரே சமயத்துல வலிக்குமா மாதாஜி? யாருக்காவது தேல் கொட்டிருக்காங்களா? யாருக்காவது கொட்டிருக்கு, எங்க அம்மா கொட்டிருக்கு மாதாஜி. பாத்துருக்கேன் கொட்டிடும். அந்த காலத்துல விறகு அடுப்பு எடுப்பாங்கல்ல, அந்த விறகுல நிறைய இருக்கும். அப்ப அம்மாவதான் கேட்கணும் வலி எவ்வளவு இருக்கும்னு. ஏன்னா நமக்கு பயங்கர வலிக்கும். அது உடனே இன்ஜெக்ஷன் அது இதெல்லாம் கட்டெல்லாம் போட்டாகணும் மாதாஜி. இம்மீடியட் அதுக்கு பெயின் கில்லர் போட்டாதான் மேனேஜ் பண்ண முடியும். அது ஞாபகம் வச்சுக்கணும். அதனால அந்த கர்மா டேக்கிங் பர்த் டெத் இல்லாததால அந்த அனுசூயா மாதாஜி இறக்கும் போது 1000 தேன் கொட்டுற வழி தெரியக்கூடாதுன்னா பக்தி போடணும். ஆமா மாதாஜி, பயமா இருக்கக்கூடாது. ஏன்னா நீங்க பக்தியில இருக்கீங்க, ஆல்ரெடி சாண்டிங் பண்றீங்க. இந்த என்ன சொல்றீங்க, நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க ஐ வாண்ட் பீஸ்ஃபுல் டெத், இறக்கும் போது நான் தூக்கத்திலேயே போயிடணும். நம்ம எக்ஸ்டர்னலா பாக்கணும், ரைட்? ஏன்னா எக்ஸ்டர்னலி நம்மளுக்கு மத்தவங்களுக்கு அப்படி தெரியுது, பட் உள்ள அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படின்னா, ஐயோ நான் 1 மாசம்லாம் ஹாஸ்பிட்டல் இருக்க கூடாதுப்பா இமீடியட் அப்படின்னு நினைக்கிறேன். பட் ஆக்சுவலி பார்த்தா வெளியில தெரியறத பத்தி நினைக்கிறோம், உள்ள படுற வேதனை கொஞ்ச நேரமா இருந்தாலும் சிவியரா இருந்தா, இப்ப வலி லைட்டா ஒரு 1 hour தாங்கிக்கலாம். ஆனா சிவியரா இருந்துச்சுன்னா ஒரு க்ஷணம் கூட அப்பா முடியவே முடியாது. எக்ஸாம்பிள் லேபர் பெயின், சீக்கிரம் டெலிவரி ஆயிடும். எதுக்கு சொல்றாங்க, கை எலும்பு முடிஞ்சப்ப 2 எலும்பு உரசும் பாருங்க, பயங்கரம். லேபர் பெயின்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு எடுத்து. எக்ஸாக்ட்லி. சோ இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்ற லெவலுக்கு நமக்கு தோணும் அப்படின்றத பார்க்கணும். சோ பேசிக்கலி என்ன அப்படின்னா, இப்போ நம்ம வந்து பாக்குறது என்ன, ராமானுஜர் என்ன சொல்றாருன்னா அவங்க திரும்ப மறுபடியும் பிறக்க மாட்டாங்க. அந்த கிரியேஷன் சஃபரிங்ன்றதெல்லாம் இல்ல, டிஸ்ட்ரிபியூஷன் அவங்க ஆல்ரெடி போயிட்டாங்க. நம்ம ஸ்ரீலா பிரபுபாத் என்ன சொல்றாரு, ரொம்ப முக்கியமானது என்னன்னா அந்த இண்டிவிஜுவல் ஐடென்டிட்டின்னு இருக்கு. இப்போ நான் என்ற சோல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் கிருஷ்ணரோட இருக்கும், அதுக்கு தனியா ஒரு ஐடென்டிட்டி இருக்கும். லிபரேஷன் ஆனாலும் எனக்கு அந்த ஐடென்டிட்டி போகாது, உங்களுக்கும் அந்த ஐடென்டிட்டி போகாது. எப்பவுமே அவர் வந்து கிருஷ்ணர் பாதத்துல இருக்காங்க. சிலர் சொல்லுவாங்க என்னன்னா ஆக்டிவிட்டி எடுத்தனா எனக்கு வந்து ஃபார்மே இருக்காது. அது உண்மை இல்லை. ஏன்னா எப்படி மெட்டீரியல் வேர்ல்ட்ல வெரைட்டி இருக்கோ அங்கேயும் வெரைட்டி இருக்கு. ஏன்னா முட்டாள், அதாவது மெட்டீரியலே வெரைட்டி இருக்குச்சு, பௌதிகத்திலே வெரைட்டி இருக்குச்சு, ஸ்பிரிச்சுவல்ல இருக்காதா?
ஸ்பிரிச்சுவல் ஸ்டைல வந்து ஒருத்தன் மெட்டீரியல் ஃபார்ம் இருக்க மாட்டான், ஸ்பிரிச்சுவல் ஃபார்ம் இருப்பான். ஆனா அவன் நிறைய ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டிஸ், ஸ்பிரிச்சுவல் வெரைட்டி இருக்கும். அப்போ எப்படி இந்த நாலேஜ் அப்டை பண்றது அப்படின்னா, இந்த நாலேஜ் வந்து இந்த பௌதிகத்துக்கு இந்த குணங்களால கண்டாமினேட் ஆயிருக்கு. மோகன்தாஸ் பிரபு கொஞ்சம் மியூட் போட்டுருங்க எல்லாரும், இது என்ன ஆயிடுவீங்கல்ல, நானும் போயிடுவேன் ஒரு செகண்ட். எல்லாரும் மியூட் போட்டுக்கோங்க. ஓகே, தேங்க்ஸ். கேக்குதா? நாலேஜ் வந்து இந்த கண்டாமினேட் ஆகாம இருக்கிறதா டிரான்ஸ்ஜெண்டர். எந்த மோட் வந்து பௌதிகத்துல கண்டாமினேட் ஆகுதோ அது ப்ராப்ளம். ஆனா அது இல்லாம இருந்தா இட்ஸ் கால் டிரான்ஸ்ஜெண்டர் மோட். அந்த நாலேஜ் வந்து ஸ்பிரிச்சுவல் குவாலிட்டி டெவலப் பண்ணணும், ரைட்? அந்த ஸ்பிரிச்சுவல் குவாலிட்டி டெவலப் அந்த நாலேஜ் புரிஞ்சுக்கணும்னா நம்மளுக்கு ஸ்பிரிச்சுவல் குவாலிட்டி வரணும். அதனாலதான் 13 சாப்டர்ல போட்டிருக்காங்களே 20 குவாலிட்டிஸ் ஏன் டெவலப் பண்ணணும்னா இந்த நாலேஜ் அப்பதான் நம்மளுக்கு புரியும். பண்ணா எனக்கு என்ன லாபம், கிரியேஷன் டிஸ்ட்ரக்ஷன்ல நம்மளுக்கு லிங்க் ஆகாது. இப்போ ராமானுஜர் என்ன சொல்லியிருக்காரு, ராமானுஜாச்சாரியா, இந்த அந்த பிரகிருதியின் குணங்கள் வந்து என்ன ஆகுனா என்ன சொல்றீங்க, பாண்டேஜ், என்டாங்கிள்மெண்ட், நம்மள வந்து கட்டி போடுறது அப்படின்னு சொல்லுவாங்க. கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, இப்போ ஒரு புருஷா பிரகிருதி, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ல இருந்து பிறந்தாலே வந்து என்ன ஆகும், இந்த பிறக்கிற காம்பினேஷனே நான் சொன்னேன் இல்லையா, புருஷா பிரகிருதி ஜான்குணான், அந்த பிறக்கிறதுக்கு காரணம் கிருஷ்ணர் தான் அப்படின்னு. இப்போ பக்தி வினோத தாக்கூர், ரைட், விஸ்வநாத் சக்கரவர்த்தி தாக்கூர் என்ன சொல்றாங்க, அப்புறம் அவர் வரலாம். இப்போ வந்து எப்படி நம்ம ஜீவா வந்து இந்த குணங்களோட கான்டாக்ட் வருது அப்படின்னா, பிகினிங்ல இருந்தே இக்னோரன்ஸ்ன்றது இருக்கு, அதனால பிகினிங்ல இருந்தே பாண்டேஜ்ன்றது இருக்கு. அதனால கிருஷ்ணர் என்ன, நீ ஃபர்ஸ்ட் எப்படி இருக்கேன்றது இம்பார்ட்டன்ட் இல்ல, இப்போ வந்து இந்த நேயம் நம்ம 2 சொல்லியிருக்கோம். க்ஷேத்ரா க்ஷேத்ரஜ்ஞா, பாடின்றது க்ஷேத்ரா ஃபீல்டு, க்ஷேத்ரஜ்ஞானா நோயர் ஆஃப் த ஃபீல்ட், ரைட்? அதாவது சோல் அண்ட் சூப்பர் சோல். சூப்பர் சோலுக்கு எப்படின்னாலும் தெரியும், நம்மளுக்கும் தெரியும், தெரியணும் அப்படின்றத சொல்றாங்க. இப்ப இந்த டாபிக் சொன்ன உடனே என்னன்னா, ஹியரிங், ஸ்ரவணம்க்கு இன்ட்ரெஸ்ட் வரும். இப்போ பேசணும்ன்றதுக்கு முன்னாடி ஸ்ரவணம் இருக்கும். அதனால கிருஷ்ணர் ரொம்ப கிளியரா என்ன சொல்றாரு, லார்ட் வந்து இந்த பிரகிருதி அண்ட் ஜீவா காம்பினேஷன்ல தான் எல்லாமே கிரியேட் பண்றாரு அப்படின்னு சொல்றாங்க. சோ ப்ராடா சொல்லணும்னா, நம்ம பௌதிக உலகம் கிரியேட் பண்ணது கிருஷ்ணர் தான். ஏன் கிரியேட் பண்றாரு, எதனால கிரியேட் பண்றாரு, அதனால நம்மளுக்கு அட்வான்டேஜ் என்ன, டிஸ்அட்வான்டேஜ் என்ன, பிரச்சனைகள் என்ன, எப்படி எஸ்கேப் ஆகலாம், எல்லாமே நம்மளுக்கு வந்து சப்சிக்வென்ட்லி தெரிய வரும். ஸோ இன்னைக்கு இதோட முடிச்சிடுறேன், ஏன்னா ஐ ஹேவ் அ மீட்டிங் ஒரு 6 o'clock. அதனால அந்த கிருஷ்ண பலராம் ஓட வாட் டு டூ நவ் ஆக்டிவிட்டிஸ் சொல்றாங்க இல்லையா, சேலஞ்ச் வந்து நான் கோஆர்டினேட் பண்ணணும். அதனால இந்த ஐடி வேணும் 6 o'clock. ஸோ அதனால இப்போ நான் இதை ஸ்டாப் பண்றேன். வாஞ்சாக்கல்ப வச்ச பத்திதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேதோ நமோ நம்ம அனந்த கோட்டி வைஷ்ணவ விஜய் ஸ்ரீலா பிரபாத் விஜய் நாமாச்சாரியா ஹரிதாஸ் டாக்கூர் விஜய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே ராம. எல்லாரும் தயவு செஞ்சு ஒரு 10 verses படிச்சுட்டு வந்துருங்க, அடுத்ததுல கடகடன்னு போயிடும். அண்ட் ஏதாவது சந்தேகம் இது வரைக்கும் இருக்கா? ஹரே கிருஷ்ண மாதாஜி, இனிமேதான் ஆரம்பிக்கணும் சந்தேகமே. அதான் புரிஞ்சுட்டா தானே சந்தேகம் வரப்போம். புரியவே இல்லையா? அது கொஞ்சம் புரியுறது, ரிலேட்டிவா புரியுறது, இருந்தாலும் ஃபுல்லா புரியலன்னு தான் சொல்லணும். அப்ப டீச்சர் நீங்க நான் சொல்றது வேற டீச்சர் அனுப்புறேன். இல்ல, திருப்பி உங்களை இல்ல உங்க லைவ் எடுத்து வச்சு திருப்பி படிக்கணும் மாதாஜி, அப்பதான் புரியும். எப்பவுமே கிளாஸ்க்கு வரதுக்கு முன்னாடி படிச்சுட்டு வரணும், அப்பதான் வந்து பண்ணவும் முடியும், புரிஞ்சுக்கவும் முடியும். ஓகே, சோ எல்லாரும் படிச்சுட்டு வந்துட்டு முடிச்ச அப்புறமும் படிக்கணும். இதை நான் பக்தி வைபவ்ல ஃபாலோ பண்றதால எனக்கு ஒரு வழி புரியுது, இல்லைன்னா நம்மளால கம்ப்ளீட் பண்ண முடியாது. சோ நான் இதோட கிளாஸ முடிச்சுக்கிறேன். நான் லீவ் ஆகல, ஏன்னா எல்லாரும் ஜாயின் பண்ணுவாங்க. சோ நீங்க எல்லாம் லீவ் ஆயிடலாம். நான் லைவ் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.